Hare Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Prabhuji, Pranati. அந்த போடுற மாதாஜி படிங்க. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Anjana Timirandasya Jnana Anjana Salakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manopistam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamagyam Tadabis Swabhapadantikam He Vandeham Shri Guruvo Shri Yudapada Kamalam Shri Kurun Vaisnavam Cha Rubam Shri Rubam Sakara Jataham Sagagana Lalita Raghunandatpidam Raghunadhanditam Tamsa Jivam Satvedam Savatudam Shri Parijana Sagitam. They clean illa Prabhuji. Parijana Sagitam Shri Krishna Chaitanya Devam Shri Radha Krishna Padan Sagagana Lalita Shri Vishavanidam Cha He Krishna Karna Sindhu Dina Bandho Jagatpade Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanjana Kaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanu Shude Devi Pranamami Hari Priye Vancha Kalpatarupya Cha Kripa Chindupya Eva Cha Paritanam Pavanepyo Vaisnavepyo Namo Namaha Namo Brahmanya Devaya Go Brahmana Hitaya Cha Jagat Hidaya Krishnaya Govindaya Namo Namaha Namo Mahavadanyaya Krishna Prema Pratayate Krishnaya Krishna Chaitanya Namne Gaurati Vise Namaha Gurave Gaura Chandraya Radhigaya Tadalaye Krishnaya Krishna Bhaktaya Tat Bhaktaya Namo Namaha. Clear இல்ல ஸ்கிரீன் ரொம்ப மங்களா Om Vishnu Padaya Krishna Prastaya Bhutale Sripate Bhakti Vedanta Swamin Idhi Namini Namaste Saraswati Devi Gauravani Pracharini Nirvishesha Sunyavadi Panchasatya Desasad Tarini Panchatattvatmakam Krishnam Bhaktarubhasvarubhakam Bhaktavataram Bhaktakyam Namami Bhakta Sattikam Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Kadadara Sri Vasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna. Prabhuji Pranam. Hare Krishna. காலையில் இந்த செஷனுக்கு அசம்பிள் ஆகிருக்க எல்லா பக்தர்களுக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக ஸ்தாபக ஆச்சரியர் திரவிதர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபோதர் நம்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். அவரோட புனிதர் ஜெயபத சுவாமி குரு மகாராஜ்க்கு வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். மங்களூர் இஸ்கான் டெம்பிளோட பிரசிடென்ட் நாமதிஷ்ட தாஸ்க்கு நம்மளோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நம்ம 16வது சாப்டருக்குள்ள நுழைகிறோம். 16வது சாப்டரோட பேர் தெய்வீக மற்றும் அசுர குணங்கள். தெய்வீக குணங்களையும் இதில் பார்க்கலாம், அசுர குணங்களையும் இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம 15வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன முன்னோட்ட மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மேபி ஒரு சில பக்தர்கள் வராமல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்காண்டி ஒரு நல்ல ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, 15வது என்ன சொல்ல வராங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் உலக ஒரு பௌதீக உலகம் சொல்லி சொல்றாரு. அந்த பௌதீக உலகம் ஒரு அரச மரம் தலைகீழா இருக்கிறதுக்கு ஒப்பிடுறாரு. அரச மரத்தோட கிளைகள் இலைகள் இதெல்லாம் கீழ் நோக்கி இருக்கு.
அரச மரத்தோட பெரிய தண்டும் அது வேர் பகுதி மேல் நோக்கி இருக்கு. இப்ப மேல் நோக்கி இருக்குது தெய்வலோகம் அப்படின்றாங்க, கீழே இருக்குது வந்து பௌதிக லோகம் சொல்லி சொல்ல வராங்க. நிஜ உலகம் வந்து ஆன்மீக உலகத்தின் தலைகீழ் பிரதிபலிப்பு. அதாவது மேல இருக்க நம்ம ஒரு நதிக்கரையிலேயோ இல்ல ஒரு குளத்திலேயோ பார்த்தோம்னா ஒரு மரத்தோட பிரதிபிம்பம் வந்து தலைகீழா நமக்கு தெரியும். அந்த தலைகீழா இருக்கக்கூடிய மரத்தை தான் ஒப்பிடுறாங்க. இதுக்கு தலைகீழாம இருக்க மரத்தை தான் ஒப்பிடுறாங்க. அதுக்கே பிரதிபிம்பம் சொல்லி சொல்றது. இந்த பௌதிக உலகம் வந்து நதிக்கரையில் உள்ள மரம் நீரில் தலைகீழாக தெரிவது போல இருக்கும். மரத்தின் இலைகள் வேதங்கள், வேதங்களில் காமிய கற்ப பகுதிகள், கிளைகள் வந்து முக்குணங்களால் வளர்க்கப்படும் ஜீவராசிகள். மரத்தில் நீங்க இலைகளையும் பார்த்திருப்பீங்க, கிளைகளையும் பார்த்திருப்பீங்க. கிளைகள் வந்து முக்குணங்கள் சொல்லி ரெஃபர் பண்ண வராங்க. இல்ல பக்தருக்கான பாடம் என்ன? நீரில் தெரியும் பழங்களை உண்ண முடியாது. இப்ப அந்த நீர்ல வந்து பழங்கள் தெரியும், இலைகள் தெரியும். அது நம்ம தொட்டோம்னா அப்படி அலையில வந்து மறைஞ்சிரும். ஓகே, அதான் பிரதிபிம்பம். ஓகே, நம்ம அதாவது வெளியூர் போகும்போது நம்ம ரோட்ல பார்த்தா 100 தூரத்துல தண்ணி இருக்க மாதிரி தெரியாது. காணல் நீர்னு படிச்சிருப்போம். அந்த கிட்ட போனா அந்த தண்ணி இருக்காது. அது வந்து ஒரு சூரியனோட ரிஃப்ளெக்ஷனால் நமக்கு அந்த காணல் நீர் மாதிரி தெரிய வருது. அதான் சொல்ல வராங்க. நீரில் தெரியும் பழங்களை உண்ண முடியாது. அதே போல் பிரதிபலிப்பான பௌதிக உலகில் உண்மையான ஆனந்தம் கிடைக்காதுங்கிறத சொல்றாங்க. இந்த மரத்தை பற்றின்மை என்றும் கூறிய வாளால் வெட்டி வீழ்த்த வேண்டும். இதுல என்ன சொல்ல வராங்க? நமக்கு இந்த பௌதிக உலகத்தை சுகதுக்கங்களை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 40 வருஷமா 50 வருஷமா 60 வருஷமா 30 வருஷமா என்ஜாய் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது இதெல்லாம் நமக்கு ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கும். அப்ப கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது நம்ம மனசு அதை நோக்கி பயணிக்கும். நம்ம ஆன்மீகத்துல உள்ள நுழைய முடியாது. அதான் அதை சொல்ல வராங்க. அந்த பற்றை வந்து நம்ம இந்த கிருஷ்ண உணர்வுங்கிற ஒரு கூர்விய வாளால வெட்டி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெட்டினா அதுல இருந்து விலகணும். வெட்டுங்கிற மீனிங் வந்து அதுல இருந்து விலகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. இது அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே கிருஷ்ணனோட ஒரு அம்சம். கிருஷ்ணனோட அம்சம்னா ஒரு துளியில நம்ம அந்த கிருஷ்ணனோட அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய கிருஷ்ணர்கிட்ட ஒரு துளியில இருந்து இந்த உலகமே பிரபஞ்சமே உருவாயிருக்கு. அதுல இருந்து துளியிலிருந்து உருவான இந்த எல்லா உயிரினங்களும் உயிரினங்களும் நம்ம மனிதர்கள் இனங்களும் அடங்கும். மனிதர்கள் 4 லட்சம் இனங்கள் இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம். உடல் மாற்றம் என்ன நடக்குது? ஒரு காற்றுல வந்து எப்படி வாசனை நல்ல வாசனையும் வரும், கெட்ட வாசனையும் வரும். அது மாதிரி இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து அதோட மனசுல இருக்க எல்லா சுமைகளையும் சுமந்துக்கிட்டு இன்னொரு உடலுக்கு இது மாற்றம் அடையுது. இன்னொரு உடலுக்கு அதே மாதிரிதான் காற்று வந்து நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய ரோஜா செடியோ இல்லைன்னா மல்லிகைப்பூ இருக்கும்போது அதை தடவி இப்படி வரும்போது நல்ல மனம் வரும். இப்போ பக்கத்து வேறு ஏதோ சாக்கடை இருக்குது, வேற இது துர்நாற்றம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குன்னா அது மூலமா தகவல் வரும்போது நம்ம கண்டிப்பா நம்ம உணர முடியும். நம்ம நடந்து போகும்போது பார்க்க முடியும். ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்குது, இல்லை மூக்கு பொத்திப்போம். ஓகே, நல்ல ஸ்மெல் இருக்கு, மல்லிகை ஸ்மெல் வருது, இல்லை ரோஜா ஸ்மெல் வருது, நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுதான் அதை சொல்ல வராங்க. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஞானக்கண் அறியாமையில் உள்ளவர்கள் ஆத்மா உடலை மாற்றுவதை காண்பதில்லை. ஆனால் பக்தர்களும் ஞானத்தில் உள்ளவர்களும் இந்த நிலை பெற்ற ஆத்மா ஒரு விடலை விட்டு இன்னொரு விடலை போவதை கண்டிப்பாக உணர முடியும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. ஓகே, அவர் கிருஷ்ணன் என்ன சொல்ல வர்றாரு? நான் தான் ஒளி கொடுக்குற எல்லா பொருளையுமே நான் இருக்கேன். ஒளி கொடுக்குற பொருள் என்ன? சந்திரன் இருக்கு, சூரியன் இருக்கு. சூரியன் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வெப்பத்தை கொடுக்குது. அது மூலமா அந்த உலகம் பயணிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய கண்ட உடனே சூரியகாந்தி பூ எந்திரிச்சு நிற்கும். அதே மாதிரி ராத்திரி சந்திர ஒளி கண்ட உடனே தாமரைகள்லாம் மலரும் சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இதை சொல்ல வராங்க. ஓகே, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? நம்மளோட வயிற்றுல செரிமானம் பண்ணக்கூடிய அக்னியா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம வயிற்றுக்கு உள்ள சாப்பிட்ற சாப்பாடு உள்ள அது செரிமானம் ஆகுது. நம்ம 4 விதமான சாப்பாடுன்னு சரி 4 வித சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம் சொல்லி மாதச்சு சொன்னாங்க. அந்த 4 வித சாப்பாடு சாப்பிடும்போது உள்ள போய் செரிக்கிறதுக்கு இறைவன் உதவு பண்றாரு. அந்த சாப்பாடை கிரியேட் பண்றவரும் இறைவன் தான். அதை நம்ம சாப்பிட்டு இறைவனுக்கு படைச்சு அதை பிரசாதமா எடுத்துக்கிறோம். அதை செரிக்க வைக்கிறதும் இந்த இறைவன் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் இந்த மக்கள் 2 வகை மக்கள் இருக்கான்னு சொல்லி ஷரம் அக்ஷரம். சரம்னா என்ன? பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஷரம். அக்ஷரம்னா யாரு? ஆன்மீக உள்ள இருக்கக்கூடிய மக்கள். அது வீழ்ச்சி அடையாத மக்கள். அவங்களுக்கு வந்து பிறப்பிறப்புங்கிறது கிடையாது. அவங்க பிறப்பிறப்பு வந்து அப்படியே பிரம்மலோகம் வரைக்கும் இருக்கும். பிரம்மலோகம் வரைக்கும் பிறப்பிறப்பு இருக்கும். அதுக்கு மேல பிறப்பிறப்புங்கிறது இருக்காது. நமக்கு இருக்க ஆயுசுக்கும் மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுசுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நமக்கு இருக்கிறது 100 வயசுன்னா அவங்களுக்கு 1000 வயசு இருக்கும்.
ஓகே, அது அவங்களோட கால்குலேஷன். அது நம்ம ஃபர்தரா இந்த ஸ்லோகத்துக்குள்ளேயும் ஸ்ரீமத் பகவத்குள்ளேயும் போகும்போது நிறைய நம்ம அதுக்கு உண்டான சாஸ்திர வித்யை சாஸ்திர இது உமானத்தோடு நம்மளால பார்க்க முடியும். ஓகே, இல்ல யார் ஒருவர் கிருஷ்ணரை பற்றி எவ்வித சந்தேகமின்றி புருஷோத்தம பகவான் என்று கூறுகிறாரோ அவரே முழுமையான அறிவுடையவர் என்று பகவான் கூறுகிறார். அவரை முழு இதயத்துடன் கிருஷ்ணருக்கு பக்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதான் இந்த கருத்து தான் ரகசிய சாஸ்திரம். இக்கருத்தை உணர்ந்தவர்கள் உண்மையான புத்திசாலிகள். அவருடைய முயற்சிகள் அனைத்தும் பூரணமடைகின்றன அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம இப்ப என்ன பாடம் தெரிஞ்சுக்கலாம்? பற்றின்மையை வளர்க்க வேண்டும். பௌதிக உலகில் போலியான சுகங்களில் மூழ்காமல் கிருஷ்ண சேவை என்னும் வாளால் பௌதிகத்தை வெட்டி வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வெட்டி வீழ்த்தோம்னா நம்ம அதுல இருந்து பிரிஞ்சு இருக்கணும். நமக்கு ஃபேமிலியோட இருக்கலாம், நம்ம செய்ய வேண்டிய எல்லா வேலையிலையும் பண்ணனா, ஆனால் தாமரைகளில் தண்ணி இருக்கிறது மாதிரி ஒட்டியும் ஒட்டாம இருக்கணுங்கிறத உணர்த்துறாங்க. நாம் கிருஷ்ணனுடைய அம்சம், கிருஷ்ணனுடைய அங்கம். இந்த உடல் நாம் அல்ல, ஆத்மாதான். இந்த ஆத்மாதான் கிருஷ்ணரின் அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. கிருஷ்ணன் நித்திய அம்சம். எனவே கிருஷ்ணருக்கு சேவை செய்வதே ஆன்மீகத்தின் இயல்பு ஆகும். நன்றி உணர்வு என்ன? நாம் உண்ணும் உணவு, அது உணவு இது வளர்ச்சி அடையிலிருந்து அது நம்ம சாப்பிட்றது செரிக்க வரைக்கும் எல்லாமே கிருஷ்ணனோட இது சக்தினால தான் என்ன இயங்குது. நாம் உண்ணும் உணவு செரிப்பது முதல் சூரிய ஒளி வரை அனைத்திலும் கிருஷ்ணரே காரணம் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இதை நம்ம டெய்லி வாழ்க்கையில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எப்பவுமே மனசுல ஜபிச்சுக்கிட்டு இருந்தா அது நம்ம கண்டிப்பா அந்த கிருஷ்ண உறவு நல்லபடியா வளரும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தெய்வீக குணம் அசுர குணம் எங்க இப்ப என்ன இருக்கிறது நம்ம பார்க்கலாம். விடுதலைக்கான தெய்வீக குணம். ஓகே, பந்தத்திற்கான வழி அசுர குணம். அதான் இங்க பாருங்க, இது நம்ம இப்பெல்லாம் நம்ம ரோட்லயே பார்க்கலாம். எக்கச்சக்கமான வயர்கள் இங்க இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லா இந்த இன்டர்நெட் இருக்கு, பிளஸ் நிறைய கனெக்ஷன்லாம் வருது. அதனால இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குங்கிறத சொல்ல வராங்க. மனிதர்கள் கலவையான குணங்களுடன் பிறக்கிறார்கள், ஆனால் நமது தேர்வுகள் விதிமுறையை தீர்மானிக்கின்றன. தேர்வுன்னு என்ன? இதுல தேர்வுங்கிறது நம்ம சொல்லுவோம் கடைசி நாள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடைசி நாள் இருக்கும். அந்த கடைசி நாள் அதான் நமக்கு தேர்வு. அந்த கடைசி நாள்ல தேர்வு எழுதும் போது நம்ம நல்லா படிச்சிருந்தா நல்லபடியா தேர்வு எழுத முடியும். நல்லா படிக்கும்னா தேர்வு சரியா எழுத முடியாது. தேர்வுன்னா நம்ம ஆரம்பத்திலேருந்தே நம்ம பிராக்டிஸ் பண்ணோம். அதாவது நம்ம சின்ன பிள்ளைகளை படிச்சு பசுமர தாணி போல மனசுல பதியும் சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்ண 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 நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளா வரும். கிருஷ்ணனோட நாமம் கிருஷ்ணா, ராமா, கோவிந்தா, நாராயணா, அவரோட நிறைய நாமங்கள் இருக்கு. அந்த நாமத்தை ஒரு வார்த்தை சொல்லும்போது, அந்த நாமத்தை சொல்லும்போது நமக்கு நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் அப்படியே கலைஞ்சிரும் சொல்லி புராணத்துல இது சாஸ்திர எவிடன்ஸோடய இருக்குது. அது நம்ம ஃபர்தரா பார்க்கலாம். இதுங்களை என்ன சொல்ல வராங்க? இது பயமின்மை. பயமின்மை முதல் தெய்வீக குணம். நம்ம எதுக்கு பயமின்மை சொல்ல வராங்க? நம்ம ஆன்மீகத்தில் இருந்தோம்னா அது பிறப்பு இறப்புங்கிற பயம் நமக்கு வராது. பிளஸ் எல்லாமே இறைவன் நம்ம பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு கிடைக்கும். இதை ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பிரகலாத மகாராஜை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பரிசுத்த மகாராஜ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பரிசுத்த மகாராஜ் என்ன, அவர் ஒரு பிராமணர் சாபம் கொடுக்குறாரு, 7 நாள் நீங்க இறந்துருவீங்கன்னு சொல்லிட்டு. அவர் பயப்படல. ஓகே, இதுவும் கிருஷ்ணரோட ஆணை அப்படிங்கிறது நல்லபடியா அவர் எடுத்துக்கிட்டாரு. பரிதீட்ச மகாராஜ இது பரணத்தை இறைவனின் சித்தமாக ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கம்சன் எடுத்துக்கிட்ட கிருஷ்ணர் இல்ல, கம்சன் வருவாரு. கம்சன் மரணத்தை கண்டு அஞ்சுறாரு. நமக்கு எப்ப மரணம் வந்துடும், கிருஷ்ணர் நம்ம எப்ப நம்மளை கொல்லுவாரு அப்படிங்கிற பயத்திலேயே இருப்பாரு. இவரோட சிந்தனைக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவனை பற்றிய சிந்தனை உண்மையான பயமின்மை அளிக்கும்ங்கிறது இந்த ஸ்லைடு மூலமா நமக்கு சொல்ல வர்றாங்க. இதுக்கடுத்து 3 முக்கியமான ஸ்லோகங்கள் இந்த சாப்டர்ல இருக்கிறது சொல்றாங்க. 16.1, 16.2, 16.3. ஓகே, நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். யாராவது பக்தர்கள் இந்த டிரான்ஸ்லேஷன் படிக்க முடிஞ்சா படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ்ய யஜ்ஞச்ச ஸ்வாத்யாயாஸ்தப ஆர்ஜவம் தேஜக சமக்திருதி சௌச்சம் அத்ரோரோஹோ நாதி மானிதா பவந்தி சம்பதம் தெய்வம் அபிஜாயஸ்தே பாரத அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திர் அபைசுனம் தயா பூதேசு அலோலுப்தம் மார்த்வம் ஹரீர் சபச்சலம். யாராவது பக்தர்கள் படிக்க முடியுங்களா?
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினால், அச்சமின்மை தனது நிலையை தூய்மைப்படுத்துவதும், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களின் தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த குணங்கள்லாம் நம்ம ஆன்மீக ஞானத்தில் உள்ள நுழையும் போது இந்த குணங்கள் நம்மள அறியாமே நமக்குள்ள உருவாகும். ஓகே, இப்போ ஒரு சில குணங்கள் நம்மத்துல இருக்கும். எப்படி இருக்கும்? நமக்கு இது கட்டுறதுல இருக்கும். ஒரு சில பேர் நல்ல சுய கட்டுப்பாடு இருக்கும். ஒருத்தர் பேர் ரொம்ப அமைதியா சாந்தமா இருப்பாங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு என்ன இருக்கும், அடுத்த சின்ன குற்றம் செஞ்சாலும் அதை நம்ம குற்றத்தை ரொம்ப பெருசா பாராட்டாம அதை ஒதுக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சில குணங்கள் நம்மகிட்ட இருக்கலாம். ஆனா அந்த 26 குணம் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து தெய்வீக குணங்கள் இது உள்ள உன்னதமான மனிதன் சொல்லி சொல்ல வராங்க. இதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் பகவான் கிருஷ்ணர் அடைவதற்கும் மனிதன் வளர்த்து கொள்ள வேண்டிய தெய்வீக குணங்கள் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. என்னென்ன தெய்வீக குணங்கள்? அபயம், அச்சமின்மை, சத்துவ சம்சுத்தி, அதாவது மன தூய்மை, மன தூய்மையும் இருக்கும், உள்ள தூய்மை, புற தூய்மை இருக்கணும். உள்ளே புற தூய்மை, அகத்தூய்மை ரெண்டுமே சுத்தமா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஞான யோக வஸ்தித, ஆன்மீக அறிவில் நிலைத்திருத்தல், அறக்கொடைகள், அதாவது தானம் செய்யறது, புலனடக்கம், நம்ம 5 என்ன புலனடக்கம்னா அமைதி, எங்க போனா அமைதி காக்குறது, பிளஸ் நம்ம கண்ணை அலைபாய விடாம. கண்கள் கண்டிப்பா ஒரு ஆண்கள்னா பெண்களை பார்ப்பாங்க, பெண்கள்னா ஆண்களை பார்ப்பாங்க. பிளஸ் ஒரு சில தப்பான எண்ணத்துல இருக்குவாங்க, தப்பான எண்ணத்தை பார்ப்பாங்க. பிளஸ் பாக்குறதுன்னா டிவியில பாக்குறது, மொபைல்ல பாக்குறது, எல்லாத்தையுமே டிஃப்ரெண்ட் பார்வை இதுல எல்லாமே அடங்கும். அதான் ஓகே. இப்ப யஜ்யம், தியாகம் செய்யறது, வேள்வி பண்றது, அதுக்கடுத்து வேத சாஸ்திரங்களை படிக்கிறது, எளிமையான வாழ்றது, நேர்மையா இருக்கிறது, கபடம் இல்லாம இருக்கிறது, பிற உயிர்களை துன்பம் தராம இருக்கிறது, உண்மை பேசுறது, கோபம் இல்லாம இருக்கிறது, துறவு, பற்றின்மை இருக்கு, அமைதியா இருக்கிறது, குறை கூறாமல் கோல் சொல்லாமல் இருப்பது, அனைத்து உடலிலும் இரக்கம், ஓகே, பேராசை இல்லாம இருப்பது, மென்மை, கனிவு, தவறான செயல்கள் செய்வதற்கு அச்சப்படுதல், ஓகே, சஞ்சலமின்மை, மன உறுதி, ஆத்ம தீவிரம், இதை பிரகாசமா இருக்குது, மன்னிக்கும் தரம். ஒரு சில பேரை பார்க்கும்போது நல்லா பிரைட்டா தேஜஸா இருப்பாங்க. அதான் பிரகாசம் அப்படின்னு சொல்ல வருது. மன்னிக்கும் குணம், மன தூய்மையும் பொறுமையும், அப்புறம் உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும், அப்புறம் பொறாமையின்மை, பகையின்மை, தற்பெருமை, இது எல்லாமே 26 தெய்வீக குணங்களை பத்தி சொல்றாங்க. இதுல இது 3ஆ பிரிக்கலாம். சுய ஒழுக்கம், சமூக நடத்தை, ஆன்மீக ஈடுபாடு. சுய ஒழுக்கம் தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை, வாய்மை. சமூக நடத்தின என்ன? தானம் கொடுக்கறது, அகிம்சை பண்றது, கோபம் இல்லாமல் பிறர் குறை காணாமல் இருப்பது. ஆன்மீக ஈடுபாடு, வேதங்களை படிப்பது, தியாகம் செய்வது, சாத்விக உணவு, பிரசாதத்தை சாப்பிடுவது. இந்த மாதிரி சுய ஒழுக்கம், சமூக நடத்தை, ஆன்மீக கட்டுப்பாடுங்கிற இந்த 3ஆ பிரிச்சு நமக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுக்க வர்றாங்க. ஈரமான விறகு எறிவதற்கு முன் காய வேண்டும், அதுபோல பக்தி கொள்வதற்கு முன் மனம் தூய்மையா இருக்க வேண்டும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதாவது நம்ம வெளியிருந்து மரத்தை எடுத்துட்டு வருவாங்க கிராமத்துல, அந்த குச்சியை உள்ள வச்சோம்னா எரியாது, புகையா வரும். ஏன்னா உள்ள ஈரம் இருக்கு. அந்த ஈரமான விறகு என்ன பண்ணுவாங்க, வெயில்ல போட்டு காய விடுவாங்க. வெயில்ல போட்டு காய வச்ச விறகு அடுப்புல வச்சு லேசா போறது டக்குன்னு பாத்திக்கிறோம். அப்ப இது என்ன, இது காஞ்ச உடனே மனம் தூய்மையா இருக்குது, நமக்கு பக்தி சடனா நம்ம உள்ள அப்படியே ஒட்டிக்கணும்னு சொல்ல வராங்க. இது போலதான் பக்தி கொள்வதற்கு மனம் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வராங்க. இதுக்கு இல்ல பிரபுபதர் என்ன சொல்றாங்க, நமக்கு அச்சமின்மை. ஒரு சன்னியாசி அச்சம் இல்லாம இருக்கணும். எப்படி அச்சம் இருக்கு? எனக்கு எல்லாமே கிருஷ்ணர் பார்த்துப்பார், நான் எனக்கு தேவையானதே கிருஷ்ணர் யார் மூலமா கொடுத்து அனுப்புவார் அப்படிங்கிற ஒரு அச்சம் இல்லாம பாதுகாப்பு உணர்வு அது கண்டிப்பா இருக்கணுங்கிற சொல்றாரு. அர்த்தம் சன்னியாசி நிறைய டிராவல் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நிறைய பஸ், ட்ரெயின், ஃபிளைட் எல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல ட்ரெயின் கிடையாது, பஸ் கிடையாது, வெறும் மாட்டு வண்டிகள் தான். ஒரு 60-100 வருஷத்துக்கு முன்னரே அப்பெல்லாம் சன்னியாசிக்கு நிறைய இருந்திருக்காங்க. அப்ப அவங்க நடைபாதை மூலமா தான், நடைப்பயணம் மூலமா தான் பல சேத்திரங்களுக்கு
போயிட்டும் வந்துட்டும் இருந்திருக்காங்க. அதுதான் அவரு அந்த மெசேஜ் கொடுக்குறாரு. அவர் மன தூய்மை இருக்கணும், சன்னியாசில் கடுமையான விதிகளையும் பிரம்மச்சரியத்தையும் கடைபிடிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கிருஷ்ண உறவு பரப்ப வேணும்னு சொல்ல வர்றாங்க. இல்லை இல்லறத்தாருக்கு என்ன கடமை? இல்லத்தான் நம்ம மாதிரியா இருங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பிறந்து இது இருக்கலாம். இல்லத்தாருக்கு என்ன இல்ல இல்லத்தில் உள்ள பக்தர்கள் தங்கள் வருமானத்தில் குறைந்தபட்சம் ஒரு தொகையை கிருஷ்ணர் பக்தின்னு சொல்லலாம், இல்லை இது நல்ல செயல்கள் சொல்லலாம். ஆனா மற்ற நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், கோயிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை அவங்க பர்சனலா ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, இல்லை அந்த வருமானத்தை பெரிய பெரிய கார் வாங்குறாங்க. ஓகே, இதெல்லாம் என்னது? கோயில் சொத்துல இருந்து அவங்க பர்சனலா யூஸ் பண்றாங்க. அது நல்லதுங்கிறது அவங்க, கெட்டதுங்கிறது அவங்களுக்கு புரியாது. ஆனா கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவங்க கிருஷ்ணரோட சேவைக்காண்டு தான் ஈடுபடுறாங்க. சேவை இந்த மாதிரி கிளாஸ் நடத்துறதுக்கு நமக்கு கண்டிப்பா நெட்வொர்க் வாங்கணும், நெட்வொர்க் பணம் கொடுத்தா நெட்வொர்க், இது ஒரு சேவை. இதுக்கு யாராவது ஒரு பக்தர்கள் கண்டிப்பா அவங்க பணம் கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி 1 மணி நேரம் கிளாஸ் நடத்துறதுக்கு நான் ஏர்டெல்ல இருந்து உங்களுக்கு பணம் கட்டி உங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு இது ஒரு சேவை தான். ஓகே, அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு டஜன் வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறீங்க, அது ஒரு சேவை. உங்களால முடிஞ்ச அளவு நமக்கு கைக்கு தக்கன வீக்கம். ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையில எவ்வளவு பணம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேவைகள் பண்ணலாம் அப்படிங்கறது அவங்க நம்ம வருமானத்துல குறைந்தபட்சமாவது ஒரு தொகை, அது குறைந்தபட்சங்கிறது நீங்க மனசுல வச்சுக்கலாம். என்னால இவ்வளவுதான் 1000 ரூபாய் கொடுக்க முடியும், 500 ரூபாய் கொடுக்க முடியும், 2000 ரூபாய் கொடுக்க முடியும், 10,000 ரூபாய் கொடுக்க முடியும், 1 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியும். அது அவங்களுக்கு வருமானத்தை தகுந்த மாதிரி இது. பிளஸ் நமக்கு எவ்வளவு கொடுக்க நம்மளால லிமிட்டேஷன் இருக்கு, அதை பொறுத்து அதை நம்ம கோயிலுக்கு ஒரு தானமா கொடுக்கலாம். அதை அவங்க நல்ல வழியில யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, பிளஸ் இது பிரசாத சேவைக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ குடும்ப வாழ்வு இருந்தாலும் புலண்டாக்கும் கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு கிருஷ்ண உறவுக்கு உட்பட வேண்டும். ஓகே, இது கலியுகத்தில் மிக சிறந்த யஜ்யம் சங்கீர்த்தன யஜ்யம், கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த பக்தர்களுக்கு பொதுவான ஒரு தர்மங்கள் என்ன தர்மங்கள்? தினமும் ஸ்ரீல பிரபுபாதன் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை ஏகாதசி போன்ற நல்ல நாட்களை கடைபிடித்து படிக்கிறது, அகிம்சை, பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பது ஒரு அகிம்சை. ஓகே, அதை நம்ம கடைபிடிக்கணும். பிறகு நம்ம நாக்குக்கு அடிமையாகி ஒரு சில பேர் மற்ற விலங்குகளை நம்ம யூஸ் பண்றாங்க. ஓகே, அது நம்மளால உயிர் கொடுக்க முடியாது. ஒரு கோழியை உருவாக்க முடியாது, ஒரு பசு உருவாக்க முடியாது. ஓகே, வேற எந்த ஒரு ஜீவனையும் உருவாக்க முடியாது. நம்ம உருவாக்குறதுக்கு நமக்கு சக்தி இல்லாத போது அதை அழிக்கிறதுக்கும் நமக்கு சக்தி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பது மட்டுமே அகிம்சை. மற்றவர்களுக்கு கிருஷ்ண உறவை வழங்காமல் அவர்களை பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுகை. அதாவது ஒரு இப்போ சின்ன ஆடை கொட்டுற இதுக்கு ஆடு ஒரு உயிரினம், அதுக்கு 10 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ ஒரு விதிக்கப்பட்ட வயசு இருக்கும். அந்த வயசு வரைக்கும் அந்த உயிரினம் வாழ்ந்து அடுத்த உயிரினத்துக்கு அது முன்னேறும். அந்த முன்னேற்றத்தை தடைப்படுக்கிற மாதிரி நம்ம அதை கொன்று அதை வித்தாங்கன்னா அதில் உள்ள இருக்க ஆத்மா திருப்பி ஆடாத்தான் பிறக்கணும். ஆடா பிறந்து அந்த 8 வருஷம் 9 வருஷம் எவ்வளவு வருஷம் பாக்கி இருக்கோ அந்த வருஷத்தை அது வாழ்ந்து முடிச்சுட்டு தான் அடுத்த உணருக்கு அது மைக்ரேட் ஆகும், அடுத்த உயிரினத்துக்கு அது மாற்றம் அடையும். அதை நம்ம கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். இதை நீங்க டீட்டெயில்டா நம்ம பகவத்கீதையில கண்டிப்பா நமக்கு படிக்கலாம். அதுக்குண்டான ஸ்லோகங்களும் வரும், அதுக்குண்டான ப்ரூஃபும் நமக்கு பார்க்க முடியும். அமைதி என் கோபம், மற்றவர்கள் தவறுகள் செய்தாலும் கோபப்படாமல் பொறுத்துக் கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கணுங்கிற சொல்ல வராங்க. ஓகே, பெற்றோருக்கான தவம் என்ன? குழந்தை வளர்க்கறது. குழந்தை தேவைப்படுறதை மட்டும் கொடுக்குறது, தேவைப்படாத கொடுக்கக்கூடாது. ரொம்ப செல்லம் கொடுத்தோம்னா குழந்தைகள் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இல்ல இப்ப என்ன சொல்றாங்க? 8+8+8, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் படிப்பு, கல்வி, வேலை, 8 மணி நேரம் ஆன்மீகம், மந்திரம், உறக்கம். ஏதோ 3 பிரிச்சுருங்க. இது நம்ம ரஜினி படத்துக்கு கூட சொல்றேன், வாழ்க்கையை 8 பிரிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் 8 மணி நேரம் 8 மணி நேரம் 8 மணி நேரம் 8 மணி நேரம் கண்டிப்பா ஓய்வு தேவைப்படுது. தினம் நம்ம அந்த உடம்புக்கு அந்த ஓய்வு கண்டிப்பா கொடுக்கணும். அது காலேஜ் ஸ்கூலு 8 மணி நேரம் இருக்கும். அதே மாதிரி ரிமைனிங் 8 மணி நேரத்துல நம்ம சமையல், போக்குவரத்து, பிளஸ் இப்போ ஆன்மீகம் பண்றது, மந்திரம் படிச்சுக்கிறது எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்களே சொல்லுறாங்க. அகிம்சை மற்றும் வாய்மையின் உன்னதமான அர்த்தம். அகிம்சை என்னன்னா கட்டுக்கதை வெர்சஸ் உண்மை, வன்மை இல்லாமைங்கிறது அகிம்சை. ஓகே, ஆன்மீக வளர்ச்சி. அகிம்சை நான் வயலன்ஸ், ஒரு ஆன்மீக வளர்ச்சியை தடுக்காமல் இருக்கும். ஓகே, வாய்மை கட்டுக்கதை உண்மை, உண்மையை மறைச்சு பேசுறது தப்பு. அது சொல்றாங்க உண்மையை அது தப்பா அது அதாவது ஒரு சில உண்மை
எதிரில் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம், இருந்தாலும் நம்ம உண்மையை தான் பேசணுங்கிறத வலியுறுத்துறாங்க இங்க. வாய்மை உண்மையை மறைக்காமல் பேசுவதே வாய்மை. அர்ஜுன் கடமைக்காக போரிட்டான், அது வன்முறை அல்ல, அது வன்முறை அல்லங்கிறத கிளியரா சொல்ல வராங்க இதுல. இந்த ஸ்லோகம் வந்து 16.21. 16.21ங்கிறது நல்ல ஸ்லோகம் சொல்லி சொல்றாங்க, அதை நம்ம படிக்கலாம். திரிவிதம் நரகஸ்தியேதம் துவாரம் நாசனம் ஆத்மனக காம குரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத் த்ரயம் தஜேத். யாராவது பக்தர்கள் இதை படிக்க முடியுங்களா? காமம், கோபம், கோபம், பேராசை ஆகியவற்றை நரகத்துக்கு கொண்டு செல்லும் 3 கடவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இங்க பாருங்க, காமம்ங்கிறது நம்ம ஆசைன்னு எடுத்துக்கணும். ஓகே, இது காமம் வந்து இந்த என்ன சொல்றது, சாஸ்திர விதிகள் படி காமத்துக்கு வந்து ஆசைன்னு தான் சொல்றாங்க. ஓகே, நம்ம ஒரு பொருளை அடையணும்ன்ற ஆசை மனசுல வரும், அந்த பொருள் அடையிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த பொருள் அடைய முடியாம போகும்போது என்ன ஆகுது, அந்த ஆசை வந்து கோபமா மாறுது. ஓகே, கோபமா மாறுது. சரி, அதை எப்படியாவது அடையணுங்கிற வெறி வருது. அதான் 3மே ஒரு சுழற்சி. காமம், குரோதம், லோபம், இந்த 3மே ஆன்மாவின் அழிவிற்கு வழிவகுக்குங்கிறத சொல்றாங்க. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். காமம் புலனாசை, கோபம் பேராசை ஆகிய 3ம் ஆத்மாவின் அழிவிற்கு வழிகாட்டக்கூடிய நரகத்தின் 3 கதவுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது 3ஐயும் மனசுல இருக்கவன்ட்ட அவன் நரகத்துக்கிட்ட ஈஸியா போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்றாங்க. எனவே பகுத்தறிவு உள்ள ஒவ்வொரு மனிதனும் இம்மூன்றையும் கைவிட முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கறத சொல்லி சொல்றாங்க. இதோட டீட்டெயில்டா இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். அசுர குணங்கள், அசுர வாழ்க்கையில் தொடக்கம். அசுரகுணம் இது 3 தான் அசுரகுணம். நம்ம இந்த மனிதருக்குள்ளேயே அசுரனும் இருக்கான், தேவர்களும் இருக்காங்க. ஓகே, எப்ப அசுரகுணம் வெளியே வரும், எப்ப தெய்வகுணம் வெளியே வரும், நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்மளோட மனசை பொறுத்து இருக்கு, ஆசையை பொறுத்து இருக்கு, பேராசையை பொறுத்து இருக்கு. அதை சொல்ல வராங்க. அசுரகுணம் தொடக்கம். அசுரகுணங்கள் மற்றும் வீழ்ச்சிக்கான மூல காரணத்தை கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் சுட்டி காட்டுகிறார். ஒருவன் தமது ஆசையை திருப்திப்படுத்த முயல்கிறான், அது நிறைவேறாத போது கோபமாக உருவாகிறது. ஒருவேளை அது நிறைவேறினும் மேலும் அதை உணர வேண்டும், மேலும் அதை சுவைக்க வேண்டும் என்ற ஆசையை பேராசை பிறக்கிறது. அதான் கிரீட், லோபம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆத்மாவின் வீழ்ச்சி என்ன? இந்த 3 குணங்களும் மனிதன் ஆன்மீக அழிவை அழித்து அவனை அசுர யோனிகள், அசுர வழியில் வெளிநடத்தி செல்கிறது அப்படிங்கறத சொல்றாங்க. பகுத்தறிவு உள்ள மனிதன் ஆன்மீக விடுதலை விரும்பும் எந்த ஒரு நபரும், எந்த ஒரு பக்தரும் இந்த 3 எதிரிகளையும் முற்றிலும் கைவிட வேண்டும் அப்படிங்கறத உணர்த்துறாங்க. காமம் ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே, பௌதிக பொருட்களை அனுபவிக்கும் ஆசை. ஓகே, எவ்வாறு முடிவிப்பது? அனைத்து புலன்களையும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்துவதால். உதாரணம், கிருஷ்ண பிரசாதம் உண்பது, கிருஷ்ணரை பார்ப்பது, கிருஷ்ண நாமத்தை ஜெபம் பண்ணுவது, அப்படிங்கிற இந்த 5 புலன்களையும் அந்த உணர்வுல ஈடுபடுத்தும் போது நமக்கு இந்த ஆசையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, கோபம் புலனாசை தடைபடும் பொழுது பிறப்பது. புலனாசை நம்ம அது கிடைக்கல அப்படிங்கிறதுனால நமக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை எப்படி தடுக்கிறதுங்கிறது ஒரு உதாரணமா சொல்றாங்க. சகிப்புத்தன்மை மற்றும் கிருஷ்ணத்தின் திட்டத்தை முழுமையாக நம்புதல். ஓகே, அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஓகே, இந்த ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், ஒரு பர்டிகுலர் ஐட்டம் வந்து பர்டிகுலர் டிவியை வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த டிவியை வாங்குறதுக்கு இப்போதைக்கு வசதி கம்மியாக இருக்குது. ஓகே, நமக்கு நேரம் வரும்போது அந்த டிவி நமக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதுக்கு ஒரு வழி பிறக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணோம்னா அது கிருஷ்ணனோட திட்டம் நம்ம நம்பிக்கலாம். இல்லை எப்படியாவது லோன் வாங்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம்னா அது வந்து நம்மளை அந்த பண சுழற்சியில் மாட்டி விட்டுரும். ஓகே, ஏன்னா வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யணும் அப்படிங்கிறத இன்டைரக்டா அதுல நமக்கு சொல்ல வராங்க. இதுக்கடுத்து என்ன? பேராசை. தேவைக்கு அதிகமான எல்லாத்துலயும் இருக்கலாம். சாப்பிட்றதுல இருந்து, ட்ரெஸ்ல இருந்து, ஒரு இச்சையை சுவைக்கிறது வந்து எல்லாத்துலயுமே இந்த பேராசைங்கிறது மனிதனுக்கு அந்த பேராசைங்கிறது இயல்புலே இருக்குது. ஓகே, அது ஒரு அசுர குணம். அந்த பேராசையை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு நம்மள மனதை கட்டுப்படுத்தணும். தேவைக்கு அதிகமாக
சேர்க்க நினைப்பது, சுவைக்க நினைப்பது, உணர நினைப்பது எல்லாமே இந்த பேராசை தான். எளிய வாழ்வு, உயர்ந்த சிந்தனை மற்றும் கிருஷ்ண உணர்வுக்கு இது கடைபிடித்தால் பேராசையிலிருந்து நாம் விடுபட முடியும் அப்படிங்கிறதை நம்ம சொல்றாங்க. தினமும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் பிரபாதரின் புத்தகங்களை படிப்பதன் மூலம் இந்த 3 நரக வாயில்களிலிருந்து நாம் நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கறத சொல்ல வராங்க. இதுக்கு அடுத்த பேராசை என்னங்கிறத பார்க்கலாம். நானே செல்வந்தன், என் எதிரிகள் அனைவரும் நான் அழித்து விட்டேன், நானே அனுபவிப்பாளன், நானே சித்தன் அப்படிங்கிற இந்த 3மே ஒரு மனிதருக்குள்ள இருக்கு. இது ஒரு பிசினஸ் பண்றவங்க இல்லாட்டினா எல்லாமே எனக்கு வேணும், விரும்பி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது எல்லாமே ஒரு விதமான பேராசைன்னு சொல்லலாம். ஓகே, இது இந்த மாதிரி ஒரு சுழற்சியில மனிதர்கள் சிக்கிக்கிறாங்க. அது சிக்கிறத நம்ம சிக்கக்கூடாது அப்படிங்கறத நம்ம சொல்ல வராங்க. எப்படி சிக்கக்கூடாது? நமக்கு கிடைச்சது போதும், கிடைச்சதை வைத்து நாம் நல்லபடியாக இருக்கலாம் அப்படிங்கிறது எண்ணம் இருக்கணும். ஓகே, பிளஸ் அதிகமா ஆசைப்படுறத நம்ம தவிர்க்கணும். பிளஸ் நான் ஒருத்தனே என்ஜாய் பண்ணணும், அடுத்தவங்க என்ஜாய் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம். ஓகே, அது தெரிஞ்சிருந்தும் இப்போ ஒரு சில பெனிஃபிட் கவர்மெண்ட்டோ யாரோ கொடுக்குறாங்கன்னு தெரியும், அதை ஒரு சில மக்கள் சொல்ல மாட்டாங்க சுத்தி இருக்கவங்களுக்கு. அப்படி குணம் இருக்கவங்களும் நம்ம பார்க்கலாம், நம்ம மத்தியில் நிறைய பேர் பார்க்கலாம். ஓகே, அப்ப அந்த மாதிரி குணங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஓகே, அந்த இதுதான் அகங்காரம். இந்த பேருக்கு தான் அகங்காரம். நானே அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் அப்படிங்கிற எண்ணம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது டார்வின் கோட்பாடுன்னு சொல்றாங்க. டார்வின் கோட்பாடு மற்றும் பிக் பேங் ஆகியவை நிரூபிக்கப்படாத அனுமானங்கள். இது எல்லாமே இதாவது இங்கிருந்து எவ்வளவு தூரத்துல சந்திரன் இருக்கு, இங்கிருந்து எவ்வளவு தூரத்துல சூரியன் இருக்கு, ஓகே, இங்கிருந்து எவ்வளவு தூரத்துல 9 நவகிரகங்கள் இருக்கிறது அந்த காலத்திலேயே நம்ம தேவரிஷிகள்லாம் புரிஞ்சு அதை சாஸ்திரத்தை போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நம்ம ஜாதகம் பாக்குறோம்ல, ஜாதகத்துல என்ன பாக்குறாங்க? இந்த 9 கோள்களும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கட்டத்துல இருக்குது, எந்தெந்த இடத்துல சேஞ்ச் ஆகுது அப்படிங்கறத அப்ப அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இருக்க விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க? இங்க இருந்து இவ்வளவு 1000 கிலோமீட்டர், இவ்வளவு லட்சம் கிலோமீட்டர்ல சந்திரன் இருக்கு, இவ்வளவு லட்சம் கிலோமீட்டர்ல செவ்வாய் இருக்குது. இப்ப செவ்வாய்க்கு என்ன போவே இல்லை, செவ்வாய்க்கு பயணம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் இருக்கு, கோடிக்கணக்கான மைல்கள். அதை அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு அது ஒரு சின்ன புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா சாஸ்திர புத்தகம்னு போயிட்டீங்கன்னா 10 ரூபாய் கிடைக்கும், அவ்வளவு விளக்கங்கள் உள்ள இருக்கும். அது நம்ம அதை பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உள்ள பார்த்தாலே நமக்கு தெரியும். ஓரளவு நம்ம இருக்கக்கூடிய ஜெனரல் நாலேஜ்ல நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம அறிவாளிகள் நம்ம முன்னோர்கள். ஓகே, நம்ம முன்னோர்களும் சரி, நம்ம ஞானிகளும் சரி, தேவரிஷிகளும் சரி, அந்த அளவுக்கு இதை புக்ல எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இந்த காலத்து விஞ்ஞானிகள் அதை உறுதிப்படுத்துறாங்க. அது உறுதிப்படுத்தணும் அவசியமே கிடையாது. அது உறுதிப்படுத்துறதுனால இப்ப இருக்க மக்கள் என்ன வேணாங்க, ஓகே, இப்ப இருக்க மக்கள் புக்கு தான் வேணும், நான் எனக்கு சயின்டிஸ்ட் சொன்னா தான் அது நம்பிக்கிறோம், இல்ல புஸ்தகம் சொன்னா தான் நான் நம்புறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு சொல்றதுக்கு இது ஒரு ப்ரூஃபா அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறத அவங்க சொல்ல வராங்க. பட் ஆனா இந்த அறிவு உண்மையான அறிவு கிடையாது. அந்த அறிவு உண்மையான அறிவு கிடையாது. சாஸ்திரத்தோட அறிவு தான் உண்மையான அறிவுங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. பிளஸ் ஒரு சில பேருக்கு பிறப்பிலேயே நல்ல அறிவு இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஓகே, அது புரிஞ்சக்கூடிய தன்மை இருக்கும். ஓகே, அவங்க ஸ்கூல்ல இருக்கும்போது டீச்சர் சொல்லக்கூடியதை இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணி அவங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை வரும். அந்த சிந்தனை வரும்போது அதை டீச்சர்ஸ் இருக்கும், ஆசிரியர்கள் கட்டுப்படுத்துவாங்க. அந்த மாதிரி கட்டுப்படுத்தக்கூடாதுங்கிறத அந்த அறிவை அவமதிக்காதீங்க, என்ன சொல்ல விடுங்க அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா இல்லாட்டி என்ன ஆகும்? அந்த மன வளர்ச்சிங்கிறது அடங்கி போயிடும். மன வளர்ச்சிங்கிறது அடங்கி போடுங்கிறத சொல்றாங்க. அந்த இப்ப நம்ம ஒரு நல்ல குழந்தை ஒரு நல்ல பதில முன்னேறிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டா இருக்கலாம், பேட்மிண்டா இருக்கலாம், டென்னிஸா இருக்கலாம். அப்ப அந்த குழந்தைக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த ஒரு ஞானம் வரும். அந்த ஞானம் வர குழந்தைய நம்ம அதை டெவலப் பண்ணோம்னா, அவங்களை சப்போர்ட் பண்ணோம்னா, அந்த ஃபீல்ட்ல அந்த குழந்தை நல்லா சைன் ஆகும். எனக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் தோணுது. நான் பாண்டிச்சேரியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 5 வயசு பையன் அது திடீர்னு அவனுக்கு ஒரு நல்ல திருவாசகம் திருவாசகம் படிக்க ஆரம்பிச்சான்.
ஓகே, அது நிறைய புராணங்களை படிக்க ஆரம்பிச்சான். அதை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்து இந்த மாதிரி படிக்கிறான்னு அவங்க கூப்பிட்டு வந்து ஒரு தடவை, ஏன்னா நான் அப்போ அந்த அங்கே ஜிஎம்மாக இருந்தேன். அப்போ அந்த பொண்ணு வந்து என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்துச்சு, டைப்பிஸ்டாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதோ படிக்கிறான் சார், நல்லா பாஸ் வருதுன்னா அந்த புஸ்தகத்தை வாங்கி கொடுத்து படிக்க வச்சோம். இப்போ அந்த பையன் வந்து உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 16 நாடுகள் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டான். எல்லா சிவன் கோவில்லையும் அந்த பையனை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு அவனை இது கதாகலேசம் பண்ண வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து இது முடிஞ்சா அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், இந்த குரூப்பில் போடுறேன். அந்த பையன் இப்போ 16 வயசுக்கு மேலே ஆக போகுது. அவ்வளோ தூரம் முன்னேறிட்டான். இந்த பெருமை யாருக்கு போய் சேரும்? அவங்க பெற்றோர் போய் சேரும். ஓகே, ஏன்னா அவங்களோட இந்த பையனோட உணர்வையும் அவனோட ஆசையும் அவனோட வளர்ச்சியும் அறிஞ்சு அவனை அந்த இதில் ஊக்கி வச்சாங்க. அந்த இதில் ஊக்கி அவனை இது சிவாச்சாரியர்கள் இருக்க மாதிரி ட்ரெஸ் போட்டு தலையில் இந்த ருத்ராட்ச இதெல்லாம் போட்டு இந்த விபூதி பட்டையெல்லாம் போட்டு அவ்வளோ நல்லா வாசிப்பான். தேவாரம், திருவாசகம், அந்த நாலேஜ் நிறைய அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதே நம்ம டிவியில் பார்த்துருப்போம், இது வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்போம். சின்ன குழந்தைகள் 6 வயசு 7 வயசு குழந்தை திருக்குறளை வந்து முன்னிருந்து பின்ன சொல்லும், பின்னிருந்து முன்ன சொல்லும். டிவி சொல்ல கேட்டிருப்போம். இது வெறும் குறள் நம்பர் சொன்னா போதும், இந்த அதிகாரம் இத்தனாவது குறள் சொன்னா டக்குன்னு அந்த குறளை சொல்லும். அதெல்லாம் அதுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள். அந்த மாதிரி கூட அறிவை நம்ம முயற்சி பண்ணி தூண்டுதல் பண்ணணும், இன்னும் வளர்க்கணும். அவங்க அறிவை நம்ம மங்கப்படக்கூடாதுங்கிறத இதுல ஒரு சொல்றாங்க. இதுல வந்து 4 நிலைகள், ஆன்மீக இல்லாத வாழ்க்கை வந்து 4 நிலைகளா சொல்ல வராங்க. ஓகே, இது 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 எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல, நான் வரேன். இதான் ஒரு சில பேர் வந்து அவங்களோட எஜமானர் இல்லை பாஸ் சொல்லக்கூடிய வேலைக்காண்டி காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, இது இந்த லைன்ல ஒரு கேட்டகரி இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த நல்ல உணவு, கெட்ட உணவு, ரோட்ல விற்கிறது, அங்க விற்கிறது, பாகுபாடு இல்லாம சாப்பிடுவாங்க. அதை இன்னொரு உருவத்துக்கு அவங்க இது கம்பேர் பண்றாங்க. ஓகே, ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒட்டகம் வந்து ஒரு சில செடிகள் இருக்கு, அந்த செடிகள்லயே முள் இருக்கும். அந்த செடிகளை அந்த வந்து விரும்பி உண்ணும். அந்த முள் செடியில் இருக்க இலைகளை விரும்பி கடிச்சு உண்ணும் போது அதுல இருக்க முள் வந்து அதோட நாக்குல குத்தி ரத்தம் வர ஆரம்பிக்கும். ஆனா அந்த ஒட்டகத்துக்கு இந்த நாக்க அந்த முள்ளு குத்தி கிழிச்சிருச்சு, அதுல இருந்து ரத்தம் வருதுன்னு தெரியாது. அந்த ரத்தத்தையும் அந்த இலையோட சேர்த்து சுவைச்சு சாப்பிடும். அப்ப என்ன, தன்னோட ரத்தத்தை உறிஞ்சி வேலை வாங்குறாங்கிறத புரிஞ்சிக்காமலே வேலை செய்யக்கூடிய மனிதர்கள். அது இந்த மாதிரி மனிதர்கள் அதில் சேர்த்துங்கன்னா, ஒரு சில பேர் என்ன ரத்தத்தை உறிஞ்சி வேலை வாங்குறான் அப்படிம்பாங்க. ஓகே, என்ன நான் நார்மலாக பேச என்ன புளிஞ்சு வேலை வாங்குறான்பாங்க. இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். ஒரு சில பேருக்கு வந்து தான் செய்கிற வேலை என்ன செய்யறோன்னு தெரியாது. ஓகே, அவனுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டமாக உழைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த 4வது வகையை சேர்ந்தவங்க. இந்த வாழ்க்கை எல்லாமே ஆன்மீகம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு 4 நிலைகள் சொல்லி சொல்றாங்க. இது வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணிக்கிறோம்னா, நம்ம இந்த லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுங்கிறது தான் இதை உணர்த்துறாங்க. ஓகே, ஆன்மீகம் இல்லா வாழ்க்கை வந்து இந்த 4 நிலையில் இது பந்தப்படுத்தப்படுகிறது. இதுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நாம எவ்வளோ முயற்சி பண்ணணுங்கிறத கிளியரா சொல்ல வராங்க. தயவுசெய்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சமூகத்தின் சீரழிவு என்ன அப்படிங்கிறத சொல்ல வராங்க. சமூகத்தின் சீரழிவு என்ன? இப்ப எல்லா ஊர்லயும் எல்லா நாடுகள்லயும் இந்த சமூக சீரழிவு நடக்கத்தான் செய்யுது. இளைஞர்கள் வந்து மதுக்கும் போதைக்கும் அடிமையாகிறாங்க. மது, அப்புறம் வந்து கஞ்சா, இதெல்லாம் நிறைய பேப்பர்ல வருது. ஓகே, அது எப்படி நாட்டுக்குள்ள கொழுது, எப்படி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்கன்னே ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணலாம். அந்த அளவுக்கு அது கிடைக்குது. அது கோட் வேர்டு மாதிரி யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல போய் கேட்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, கிடைக்குது, வந்துடுறாங்க. அது தப்பான வழியில் யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி அவங்க அப்ப என்ன, அந்த இளைஞர்களுக்கு சரியான சிந்தனை இல்லை, சரியான வளர்ப்பு இல்லை, அவங்களோட நண்பர்கள் சேர்க்கை சரியில்லை அப்படிங்கிறத அது நமக்கு உணர்த்துது. அப்ப அவங்களுக்கு அது அவங்க அம்மா அப்பா சொல்ல போனே போ அப்படின்ட்டு போயிடுறான். ஏன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு யாரும் கிடையாது. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு சமூகம்னு என்ன, நம்ம தான் சமூகம். 1000 பேர் இங்க லட்ச கோடிக்கணக்கான பேர் சேர்ந்துதான் சமூகம். இல்ல சமூகம் பார்த்துக்கிட்டோம். கவர்மெண்ட் எப்படி பார்ப்பாங்க? கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு சில வேலைகள் இருக்கு. ஓகே, ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா அவங்கவுங்க குடும்பத்தை நல்லபடியா மெயின்டைன் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி அழிவுகள் இருந்து நம்ம இளைஞர்கள் நம்ம
இது காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற சொல்ல வராங்க. இப்போ வந்து இப்போ அந்த காலத்துல வந்து குழந்தை பெத்துக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 2 குழந்தை போதும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி சொல்றாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா இது என்ன சொல்றது, மனிதரோட பாப்புலேஷன் கம்மியாகத்தான் செய்யும். அப்ப நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது 1000 பெண்கள் இருந்தாங்கன்னா 600 ஆண்கள் இருப்பாங்க. இல்ல 600 ஆண்கள் இருந்தாங்கன்னா 1000 பெண்கள் இருப்பாங்க. ரெண்டுமே தப்பு. ரெண்டுமே தப்பான வீதாச்சாரங்கள். ஓகே. அப்ப இப்பவே நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா 1000 ஆண்களுக்கு 900 பெண்கள் தான் இருக்காங்க. அப்ப அதனாலதான் நிறைய ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கிறது இல்லை, நிறைய பெண்களுக்கு கல்யாணம் நடக்கிறது இல்லை. இதெல்லாம் என்ன சொல்றது, காலத்தின் விதி, காலத்தின் கோலம். ஓகே. ஒரு சில பேர் என்ன கருவிலேயே குழந்தையை கொல்றாங்க. அது கருவில் வந்து பெண் குழந்தைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பெண் குழந்தைய வளர விடுறது கிடையாது. ஓகே. அதனாலதான் ஒரு சில கவர்மெண்ட்டே பெண் குழந்தைகள் ஆதரிக்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டே கொண்டு வந்தாங்க. கருக்கலைப்பு ஆல்மோஸ்ட் கொலை செய்யறதுக்கு சமானம். கருக்கலைப்புங்கிறது கொலை செய்யறதுக்கு சமானம் சொல்லி சொல்றாங்க. நாவை ருசிப்பதற்காக அப்பாவி விலங்குகளை கொள்ளுதல், விலங்குவதை. இதுவும் ஒரு விதமான விலங்குகளை தான் இதில் நம்ம படிச்சிருக்கோம். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்காங்க. ஓகே. நார்மல் செடியில இருந்து, மரத்திலிருந்து, மீன்ல இருந்து, பெரிய பெரிய சுறாக்கள் இருந்து எல்லாமே பரிமாண வளர்ச்சி. இந்த 80 லட்சம் உயிரினங்களுக்கு அப்புறம் தான் இந்த மனித பிறப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே. அப்ப இந்த ஆன்மா வந்து 80 லட்சம் பிறவையும் எடுத்து தான் இந்த மனித பிறவி வந்திருக்கு. நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ அந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. அந்த புண்ணியம் பண்ண மனித பிறவி கிடைச்ச மனித பிறவியை நம்ம நல்ல வகையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே முன்னேறலாம். எப்படி முன்னேறலாம்? இப்ப நம்ம என்ன பிறப்புல இருக்கோம், நமக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன வளர்ச்சி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்த பிறவி என்ன இருக்கும் அதையும் பகவத்கீதையில் நம்ம சொல்றாங்க. இதுக்கு அடுத்த பிறவி நமக்கு எப்படி இருக்கிறது பகவத்கீதையில சொல்றாங்க. அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஸ்லோகங்களுக்குமே தொடர்ச்சி இருக்கும். இந்த பிறப்பிலிருந்து அடுத்த உயரிய மனித பிறப்பு, அந்த உயரிய பிறப்பு இன்னொரு உயரிய மனித பிறப்பு, அதுக்கு மேல இருக்கிறது தெய்வ பிறப்பு. ஓகே. அதனால இந்த 4 போதை, கருக்கலைப்பு, விளங்குவதை, சூதாட்டம் அதை நம்ம கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கை முறையிலிருந்து அதை வெளியேற்றணும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஆரம்பத்துல இந்த 3 கட்டம் போட்டு விளையாடுவாங்க. ஓகே. அந்த விளையாட்டு வந்து ரொம்ப வெறித்தனமாயி அது வேற வகையில போய் முடிஞ்சிடும். இப்ப நிறைய கவர்மெண்டே ப்ரொமோட் பண்றாங்க. என்ன ஹார்ஸ் ரேஸ் அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்ம கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாத கல்வி முறையே இதற்கு காரணம். கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய கல்வி முறை இருந்துச்சுன்னா கண்டிப்பா படிப்புல ஆரம்பத்திலேருந்தே அவங்க ஒரு இறை உணர்வுல வளருவாங்க. அந்த இறை உணர்வு இப்ப இருக்க காலகட்டத்தில் இருக்க பசங்கள்லாம் ஒரு விபூதி வைக்கிறதே கிடையாது, குங்குமம் வைக்கிறதே கிடையாது. சின்ன பெண்களா இருக்கட்டும், சின்ன குழந்தைங்க பெண்களா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், விபூதி வைக்கிறது கிடையாது, பொட்டு வைக்கிறது கிடையாது. இப்போ நம்ம ஒரு 50 வயசு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் திங்கிங் இருக்கும். ஆனால் இப்போ இருக்க பசங்களை பார்த்தீங்கன்னா அது வைக்கிறதே ஒரு அவமானம் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்து சொல்றது, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுங்கிறது, அது நம்ம இதுலேருந்து நிறையா கற்றுக்கலாம். ஓகே. இப்போ அடுத்த சிலையில் நம்ம பார்க்கல 7 விதமான தாய்கள் நமக்கு இருக்கிறார்கள். 7 விதமான தாய்கள்னா நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா தான் நமக்கு தெரியும். ஓகே. கொஞ்சம் அறிவார கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு பூமி தாயின்னு சொல்லுவாங்க. ஓகே. பூமி தாயும் ஒரு தாய் தான் நமக்கு. ஓகே. அது யார் எந்தெந்த தாய்ங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்ப நாம் போற்றப்பட வேண்டிய 7 விதமான தாய்மார்கள். ஓகே. சொந்த தாய், அடுத்து பூமி தாய், பசுவும் நமக்கு தாய் தான். ஏன்னா பசு வந்து நமக்கு பால் கொடுக்குது. ஓகே. நம்ம சொந்த தாய் நமக்கு பால் கொடுத்து வளர்ப்பாங்க, பசுவும் நம்ம பால் கொடுத்து வளர்ப்பாங்க. சொந்த தாய்க்கு வந்து பால் சுரக்கலைன்னு சொல்லும்போது பசுவோட பாலை தான் நிறைய தாய்மார்கள் இதை நம்பி இருக்கிறாங்க. ஓகே. சொந்த தாய், பூமி தாய், பசு. அடுத்து வந்து இன்னொருத்த யாரு, செவிலியர்கள். செவிலியர்கள் யாரு, நர்ஸுகள். நர்ஸுன்னு நம்ம தாராளமா சொல்றோம். ஆனா அந்த நர்ஸு இது வேலைக்கு வரவங்களுக்கு வந்து நிறைய சகிப்புணர்வு இருக்கும், நிறைய பெருந்தன்மை இருக்கும். ஓகே. ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு நர்ஸ் வந்து என்னென்ன வேலை செய்யறாங்கன்னு நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு புரிதல் வரும். அவங்க ஒரு மனிதனோட கழிவுகள்ல இருந்து ஓகே அதை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி எடுத்துட்டு போவாங்க. மனிதன் படுத்த படுக்கையா இருப்பான், அவனால பாத்ரூம் போக முடியாது, யூரின் பாஸ் பண்ண முடியாது. அதை படுக்கையிலே பாஸ் பண்ணுவான், அதை கிளீன் பண்ணுவாங்க, அசூசை இல்லாம கிளீன் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை, அந்த மாதிரி ஒரு இது வேலை நோக்கத்தோட பண்றவங்க தான் செவிலியர். செவிலியரும் நமக்கு ஒரு தாய் தான். அதுக்கடுத்து இந்த நாட்டை ஆளக்கூடிய மகாராணி. அந்த காலத்து ராஜவம்சம் மாதிரி இருந்துச்சு. இந்த காலத்து ராஜவம்சம் கிடையாது. பிரதமர் இருக்காங்க, அதுக்கு மேல பிரசிடென்ட் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் அந்த காலத்துல சாஸ்திரங்களை வச்சு சொல்லக்கூடிய தாய்மார்கள், மகாராணி. அடுத்து இந்த குருவின் மனைவி நமக்கு ஒரு தாய் தான். அடுத்து அந்தணரின் மனைவி. அந்த காலத்து இப்ப இருக்க அந்த காசு பாக்குறவங்க, ஓகே, மேபி தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு சில பிராமணர்கள் நீங்க இருந்தீங்கன்னா தப்பா எடுத்துக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து கம்ப்ளீட்டா மணி மைண்டடா இருப்பாங்க. ஓகே, எவ்வளவு பணம் வரும், இந்த பூஜை பண்ணா எவ்வளவு பணம் வரும், இது சொன்னா எனக்கு எவ்வளவு பணம் வரும், ஓகே, அந்த மாதிரி எண்ணத்து இருக்கும்போது அந்த மாதிரி அந்த மனைவி வந்து நமக்கு இது தாயா நினைக்க முடியாது. அந்த காலத்துல ரிஷிகளோட மனைவி வந்து உண்மையான தாயா இருந்தாங்க. ஓகே, தாய்னா என்ன, டிஃபரன்ஸ் இல்லாம, வேற்றுமை இல்லாம குழந்தைகளை பார்க்கக்கூடியவங்க தான் அந்த மாதிரி எண்ணங்கள். இந்த 7 விதமான தாய்மார்களை நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. இதுக்கு அடுத்த ஸ்லோகம் வந்து 16.23. இந்த அத்தியாயத்துல இது ஒரு முக்கியமான ஸ்லோகம். யக சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஷ்ய வர்த்ததே காமகாரதஹ நச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். பக்தருக்கு இதை படிக்க முடியுங்களா? படிக்கிறேன். படிங்க மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஓகே, இதை நம்ம கொஞ்சம் கேட்டு விரிவாக பார்க்கலாம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தன் விருப்பம் போல் தன்னிச்சையாக செயல்படுவோம் வாழ்க்கையின் பூர்ணத்துவத்தையோ சுகத்தையோ உயர்ந்த இலக்கையோ அடைய முடியாதுங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, இதை நம்ம எப்படி நம்ம பிரபுபதர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மனிதனுக்கும் மிருகத்திற்கும் உள்ள பிரதான வேறுபாடுகள் 4 வேறுபாடுகள் நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். நம்மளால சிந்திக்க முடியும், நம்மளால இது நல்லது இது கெட்டதுன்னு பாகுபார்க்க முடியும், நம்மளால என்ஜாய் பண்ண முடியும், நம்மளால ஜபிக்க முடியும். இந்த 4 மனிதனுக்கு உள்ளக்கூடிய உயர்ந்த குணங்கள். இந்த குணங்கள் விலங்குகளுக்கு கிடையாது. இந்த குணங்கள் விலங்குகளுக்கு கிடையாது. ஓகே, விலங்குகள் இருக்கக்கூடிய 4 குணங்கள் என்ன? சாப்பிடுறது, ஓகே, உடலுறவு அனுபவிக்கிறது, ஓகே, இந்த மாதிரி சுத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய 4 குணங்கள். ஓகே, அந்த 4 குணங்கள் நம்ம அதே குணங்கள்ல உள்ள இருந்தோம்னா நம்ம மனிதனா இருந்தாலுமே அந்த விலங்கோட ஒப்பிடுறாங்க. ஓகே, அந்த விலங்கோட இருந்து நம்ம வேறு தனியா இருக்கணும்னா இந்த 4 குணங்கள் நமக்கு கண்டிப்பா வேணுங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஏன்னா மனிதனுக்கு மிருகம் உள்ள பிரதான வேறுபாடு சாஸ்திரங்களை பின்பற்றுவதுதான். சாஸ்திர விதிகள் என்பவை மனித சமுதாயம் ஒழுக்கத்தோடும் ஆன்மீக பாதையில் வாழ்வதற்கு பகவானால் வழங்கப்பட்ட வழிகாட்டி புஸ்தகமாகும். சுய விருப்பப்படி ஒருவன் தன் மனம் போன போக்கில் புலன்பு ஆசைகளுக்கு சாஸ்திர நெறிகளை மீறி வாழும் பொழுது அவன் அசுர நிலைக்கு தள்ளப்படுகிறாங்கிறத சொல்றாங்க. சாஸ்திரத்தை புறக்கணிப்பவனுக்கு 3 விஷயங்கள் கிடைக்காது. அதாவது சாஸ்திரத்தை புறக்கணிச்சு பண்றாங்க சார், எதுனாலும் ஒரு நல்ல செயலை வந்து புறக்கணிச்சுட்டு என் மனம் போன போக்கில் நான் செய்யறேன்னா அது சாஸ்திர விதிப்படி ஃபாலோ பண்ணாம இருக்கிறது தான். அது வந்து அசுர குணத்துக்கு ஒப்பிடுறாங்க. 3 பெரும் இழப்புகள். இந்த சாஸ்திரத்தை புறக்கணிச்சு வாழ்றவங்களுக்கு 3 பெரும் இழப்புகள் இருக்கு. என்ன இழப்புகள்? எந்த ஒரு நற்செயலிலும் அல்லது ஆன்மீக முயற்சியிலும் அவனால் முழுமை பெற முடியாது. ஓகே, பௌதிக உலகிலும் நிம்மதியும் உண்மையான மகிழ்ச்சியும் கிடைக்காது. ஓகே, பகவான் இருப்பிடம் என்ற ஆன்மீக உலகத்தை அவனால் அடைய முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, நம்ம புதிய பக்தர் நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? இஸ்கான் இயக்கத்தில் சாஸ்திர விதிகளின்படி பிரம்மச்சரியம், முறையான திருமணம், மாமிசம் உண்ணாமை, சூதாடாமை, போதைப் பொருட்களை பயன்படுத்தாமை ஆகிய 4 தூய்மை விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இதை அவங்க ஒரு 4 விதிகளா கொடுப்பாங்க. 4 விதிகள் அது கட்டுப்படுங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்லோவா இந்த விதிகள்ல ஒன்னொன்னா நம்ம கடைபிடிச்சு நம்ம முன்னேறக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. இன்னொன்னு என்ன? குரு சாஸ்திரம். எதையுமே குரு சொல்லாம சாஸ்திரம் சொல்லாம நம்ம நம்ப மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு குரு சொல்லியிருக்கணும். குரு எப்படி சொல்லுவாரு? அவர் சாஸ்திரத்தை கற்று தெரிஞ்சு ஃபுல் ஞானத்தோடு இருக்கனால இந்த குரு சொல்ல வர்றாரு. அப்ப குருவும் சாஸ்திரமும் ஒண்ணு. குரு சாஸ்திரம் யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தது. சோ குரு, சாஸ்திரம், பகவான், அந்த மூணுல ஏதாவது ஒரு இந்த கோட்பாடோ இல்ல ஒரு விதிமுறைகளோ இருந்தா தான் நம்ம அதை கடைபிடிப்போம், இல்ல அதை கடைபிடிக்க மாட்டோம் அப்படிங்கறத அது உறுதிப்படுத்த. குரு சாஸ்திரம். பக்தி பாதையில் முன்னேற நம் சொந்த மன எண்ணங்களை நம்பாமல் குரு, சாஸ்திரம், பகவான்
ஆகிய மூவரும் வழிகாட்டின்படி நடக்க வேண்டும்ங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. தினசரி சாஸ்திர வாசிப்பு, தினசரி சில பிரபோதன் பகவத்கீதை மற்றும் மற்ற புத்தகங்களை தினசரி அட்லீஸ்ட் ஒரு பக்கம், முடிந்தால் ஒரு பக்கம், நல்லபடியா முடிஞ்சா 10 பக்கம் கூட படிக்கலாம். அப்படி படிக்கும்போது நமக்கு மெதுவா அந்த சாஸ்திர ஞானங்கள் நமக்கு வளர ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம குமுதம், ஆனந்த விகடன், மற்ற புத்தகம் நானும் படிச்சிருக்கேன். ஓகே, 58 வயசு வரைக்கும் படிச்சிருக்கேன். இதை யாரோ ஒரு பக்தர் மூலமா இந்த மெசேஜ் வரும்போது அப்ப எனக்கு அப்ப ஞானம் வருது. ஒரு சில பேருக்கு 25 வயசுல ஞானம் வந்திருக்கும். மேபி ஒரு சில பக்தர்கள் 30 வயசுல கூட 30 வயசுல இருந்திருப்பீங்க, இந்த குரூப்ல இருப்பீங்க. அவங்களுக்கு ஏலியரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு வாய்ப்பு எப்ப 2008ல கிடைச்சிச்சு. 2008ல ஒரு இஸ்கான் பக்தர் வந்து இது பகவத்கீதை புக்கை வந்து தொடுங்க, உங்களுக்கு நல்ல உணர்ச்சி வரும்பாரு. நான் தொட்டேன், புக்ஸை கூட வாங்கினேன். ஆனா அப்ப அந்த புக்கை திறக்கணும், படிப்புங்கிற எண்ணம் இல்லை. ஏன்னா அப்ப எனக்கு ஞானம் வரல, எனக்கு ஆண்டவன் வந்து எனக்கு வழிகாட்டவும் இல்லை. நான் எப்போ உள்ள வரணும்னு எனக்கு எழுதியிருக்கோ அப்பதான் நான் உள்ள வந்திருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள், அந்த நேரம், காலம் வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களின் தேர்வின் விளைவு என்ன? நீங்கள் சாஸ்திர விதிப்படி நடந்தால் மனம் விடுதலை பெறும், மனம் அமைதி பெறும். மனம் போன போக்கில் நடந்தால் பந்தம் மற்றும் தாழ்ந்த பிறவிகள் உள்ளே இது மாட்டிக்கிறோம். அசுர குணம் கொண்டவர்கள் நான் மீண்டும் மீண்டும் இருண்ட உலகில் தள்ளுகிறேன்ங்கிறத 16.19 ஸ்லோகத்துல அவர் சொல்றாரு. நம்ம அடுத்த லெவல்ல ஒவ்வொரு ஸ்லோகமா பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்லோகமும் பார்க்கும்போது இதை ஃபர்தரா டீட்டெயில்டா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இதுக்கு அடுத்த ஸ்லோகம் வந்து 16.24. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய அகரிய விவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திர விதோனோக்தம் கர்ம கர்தும் இகர்ஹசி. பக்தர்கள் யாராவது ஒருத்தர் படிக்கிறீங்களா? இத எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரம், குரு, சாது, இது குருட்டு நம்பிக்கை இல்லை, அறிவியல் பூர்வமான சரியான சரிபார்ப்பு முறை. ஓகே, நம்ம அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு நம்ம கேட்கிறோம். அந்த ப்ரூஃப் தான் அந்த சாஸ்திரம். ஓகே, அந்த சாஸ்திரத்துல நம்ம இந்த வாழ்க்கை முறை எல்லாமே அப்படி இருக்குது. வாழ்க்கை முறை இருக்குது, கோயில்ல எப்படி பூஜை பண்ணுங்க இருக்குது, ஓகே, எப்படி அந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்றது இருக்குது, நிறைய விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகள் சாஸ்திரத்தை எழுதியிருக்கனாலதான் இப்பவும் ஆகும். இப்ப நீங்க சின்ன கோயில்ல ஒரு கடவுளோட விக்கிரகத்தை அங்க பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னுக்கு நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பிளஸ் அந்த 1000 குடங்கள் வச்சு அதுல மஞ்சள், குங்குமம், பன்னீர் இதெல்லாம் போட்டு அந்த அபிஷேகம் போட்டு அந்த கடலுக்கு பவர் ஏற்றுவாங்க. லோக்கல் பிரகாசில் ஏற்றுவோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பவர் ஏற்றிட்டு கண் திறக்கிறதுக்கு ஒரு விழா இருக்குது. கண் திறக்கிறதுக்கு, ஏன்னா கண் திறக்கணும்னா அது கண் அது ஒரு விக்கிரகமா ஒரு மனிதனா கடவுள் வந்து ஒரு உருவத்துல பாவச்சு கண்ணை திறப்பாங்க. அப்ப நம்ம பார்க்குற பார்வையும் கண்ணனை பார்க்கறதுக்கும் சமம், ஈக்குவல்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க கோயிலுக்கு நம்ம எதுக்கு போறோம்? அங்க போனோம்னா நம்ம கடவுளை பார்க்கலாம், கடவுள் நம்ம பார்ப்பாரு. ஓகே, அந்த உணர்வோட போனோம்னா கண்டிப்பா அது நல்லபடியா நடக்கும். ஓகே, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? 16.24 ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். சாஸ்திரங்களை புறப்படுகிறோம் கிடைக்கும் இழப்புகளை பற்றி கூறிய கிருஷ்ணர் இந்த நிறைவு ஸ்லோகத்தில் சாஸ்திரங்களை பின்பற்றுவது அவசியத்தையும் நமக்கு வலியுறுத்துகிறார். ஓகே, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தீர்மானிப்பதில் சாஸ்திரங்களே உனக்கு சரியான வழிகாட்டி. அதான் பிரமாணம். அதிகாரப்பூர்வமான வழிகாட்டி தான் பிரமாணம்னு சொல்லுவாங்க. சாஸ்திரங்கள் விதிகளை அறிந்து அதன்படி நீக்கு உனக்கு கடமைகளை செய்ய வேண்டும்ங்கிறத பிரபுபாத உறுதிப்படுத்துறாரு. ஓகே, இப்ப இந்த மூணையும் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சாஸ்திர பிரமாணம், அத்தாரிட்டி ஆஃப் த ஸ்கிரிப்சர்ஸ். ஓகே, ஒரு நபர் தனக்கு சொந்த மனக்கற்பனைகளையோ அல்லது பௌதிக புத்தகங்களையோ கொண்டு ஆன்மீக நிலையை உருவாக்க கூடாது. ஓகே, வேதம், உபநிதங்கள், பகவத்கீதை ஒரு ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களே எது சரி எது தவறு என்பதை நமக்கு முடிவு செல்லும் இறுதியான உச்சக்கட்ட அதிகார அமைப்பு பெற்ற புஸ்தகங்களாகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதான் சாஸ்திரம். வர்ணாசிரம தர்மம், இப்ப 4 ஆசிரமம் சொல்லியிருக்காங்க. அதாவது பிரம்மச்சரிய ஆசிரமம், வர்ணாசிரமம்,
கிரகஸ்தா, அப்புறம் இது வானப்பிரஸ்தா. ஓகே, இது ஒவ்வொரு ஆசிரமும் என்ன, அதுல யார் யாருன்னு இப்ப நம்ம எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ஆசிரமத்தை கடைபிடிக்கிறோம். ஓகே, அது இன்னும் கொஞ்சம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சோம்னா இன்னும் நமக்கு அனுகூலமா இருக்குங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, சில புரோபாதர் விளக்குவது போல சாஸ்திரங்களை மனிதன் அசுரகிரகங்களிலிருந்து விடுவித்து படிப்படியாக தூய்மைப்படுத்துவதிலே விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் வழங்குகின்றன. ஓகே, இப்ப இந்த சாஸ்திரம் நம்ம தெரியும் போது ஓகே எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது. ஓகே, இப்ப இதுல சில ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம 10 ரூபாய் கொடுக்குறோம் யாருக்கோ ஒருத்தருக்கு, தானமா தர்மமா கொடுக்குறோம், பிச்சையா போடுறோம். ஓகே, அந்த 10 ரூபாயை வச்சு அவன் என்ன பண்றான்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அந்த 10 ரூபாய் வச்சு அவன் தப்பு பண்ணான்னா அந்த தப்பு பண்ணக்கூடிய கர்மாவோட பாதிப்பால் நமக்கு வந்து சேருது. அதனால சிஸ்கான்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க யாருக்காவது தானம் பண்ண விரும்புறீங்களா, கோயில்ல வாங்கின பிரசாத் தானமா கொடுங்க. கோயில்ல பிரசாதம் கிடைக்கும். என்ன பிரசாதம் கிடைக்கும்? கடலை உருண்டை கிடைக்கும். ஓகே, பிளஸ் வந்து இது பழங்கள் கிடைக்கும். பிளஸ் வந்து கேக் கிடைக்கும். கேக்னா என்ன, முட்டை இல்லாம செஞ்ச கேக் கிடைக்கும். ஓகே, இந்த பிரசாதங்களை வாங்கி இது கார்ல வச்சுக்கோங்க. யாராவது கேட்குறாங்களா, அதுல ஒரு சின்ன கேக் கொடுங்க, இல்லைன்னா ஒரு பிஸ்கட் கொடுங்க, இல்லை ஒரு பழங்களை கொடுங்க. ஓகே, அப்படி கொடுத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்குள்ள போகும். அவனுக்கு எலிஜிபிள் இருக்கோ எலிஜிபிள்லையோ அது வேற பிரச்சனை. ஆனா நம்ம இந்த பிரசாதம் மூலமா அவனுக்கு ஒரு கிருஷ்ண உணர்வை கொடுக்குறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கும் இருக்கும். அவனுக்கு எப்போ ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு அந்த விழிப்புணர்வு வருங்கிறத நம்புறோம் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. பாதையில் முன்னேற்ற விரும்பும் ஒருவர் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள சட்டத்திட்டங்களை கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். உண்மையான ஆன்மீக குரு எப்பொழுதும் சாஸ்திரங்களுக்கு மாறாக எதையுமே கற்பிக்க மாட்டார் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, இதுல இருந்து நமக்கு கற்றக்கூடிய பாடங்கள் என்ன? சரியான நெறிமுறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், தினமும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும், கிருஷ்ண பிரசாதத்தை உண்ண வேண்டும், சாஸ்திர புத்தகங்களை வாசிக்க வேண்டும், பக்தர் குழுமத்தில் இருந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. செய்யக்கூடாதவை என்ன? தூய்மை விதிகள், மாம்சம் உண்பது, போதைப் பொருட்களை பயன்படுத்தாமை, சூதாடாமை, தவறான பாலின உறவை தவிர்த்தல், ஓகே, மீறாமல் இருத்தல், இதெல்லாம் செய்யக்கூடாதது. சந்தேகங்களுக்கு சாஸ்திர தீர்வு. வாழ்க்கையில் அல்லது பக்தியில் எந்த ஒரு குழப்பம் அல்லது சந்தேகம் வந்தாலும் நாம் சொந்த மனதை நம்பாமல் சில புரோபாதரின் புத்தகங்களை சாஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு அதை சரிபார்த்து வாழ்க்கை நடத்த வேண்டும்ங்கிறத சொல்றாங்க. இந்த புக்கு பார்த்துருவீங்க, நான் காமிக்கிறேன். இது பகவத்கீதா புக், நம்ம சில புரோபாதர் எழுதின புக். இதை நம்ம படிச்சோம்னா உள்ள எல்லாமே தெரியும். ஒரு சாதாரண மனிதனுக்கு என்னென்னலாம் தெரியணும் தெரியக்கூடாதோ அது எல்லாமே இதுல கிளியரா கொடுத்துருப்பாங்க. அடுத்த லெவல்ல நம்ம ஒவ்வொரு பேஜ் பை பேஜ், வார்த்தை பை வார்த்தையை படிப்போம். பேஜ் பை பேஜ், வார்த்தை பை வார்த்தையை படிக்கும்போது எல்லாருக்குமே நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும், நல்ல விழிப்புணர்வு கிடைக்க வரும். ஓகே, தூய்மைக்கான வழிமுறை என்ன சொல்றாங்க? நாம ஜபம், இறைவன் திருநாமத்தை உச்சரித்தல், சத் சங்கம், இந்த மாதிரி பக்தர்கள் உறவுடன் பக்தி விக்ஷாபுரங்கள், 4 பாவங்களை விடுவித்தல், போதை, சூதாட்டம், மாம்சம், தகாத உறவு, இது எல்லாமே இதயத்தை தூய்மைப்படுத்தும்னு சொல்ல வராங்க. ஓகே, நமது புத்திசாலித்தனத்தை நம்ம அவமதிக்க கூடாது. புத்திசாலித்தனம் என்ன? நம்ம மனசுக்குள்ள ஒரு வார்த்தை, சடனா ஒரு வார்த்தை வெளியே வரும். அந்த வார்த்தை எப்படி வெளியே வரும்? ஒரு செயலை செய்ய போவோம், இது செய்யலாமா வேண்டாமா, நமக்கே ஒரு 2 எண்ணம் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா சொல்லும் போது மனசுல இருந்து ஒரு நல்ல உணர்வு வரும், செய் இல்ல செய்யாத. அதை நம்ம கரெக்டா எடுத்துக்கிட்டோம்னா அந்த வழியை கரெக்டா போய் பின்பற்ற முடியும். இதுக்கு உதாரணம் வந்து ராவணன் வந்து அவனுக்கு இந்த சூர்பனைங்கிற தங்கச்சி வந்து சீதா தேவியை பாக்குறாங்க. ஓகே, அவங்க அது லக்ஷ்மணன்ட்ட அவமானப்பட்டு போய் அவ என்ன போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அவ உள்ள ஒரு வஞ்சக எண்ணத்தோட உள்ள போய் அவங்க அண்ணன்ட்ட டிஃப்ரெண்டா வேற மாதிரி சொல்றான். அழகான ஒரு சுந்தரியை நான் பார்த்தேன், அவ வந்து உனக்கு மனைவி அடையணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொல்லும்போது அவனுக்கு அந்த காம இச்சை வருது. அவனுக்கு ஒரு நல்ல மனைவி இருக்காங்க, அழகான மனைவி மண்டதுடன் இருக்காங்க. இருந்தாலுமே அந்த காம இச்சை அவனுக்கு ஆனா ராவன் வந்து சிறந்த சிவபக்தர், சிவட்டு அவ்வளோ வர வாங்கினவர். அந்த கைலாய மலையே தோளால தூக்கி நிறுத்தினவர். சிவபெருமான் நம்மள காட்சி நடத்தலைன்னு சொல்லிட்டு, காட்சி கொடுக்கலன்னு சொல்லிட்டு, அப்பேற்பட்ட சிவபக்தருக்கு
மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில அந்த காம ஆசை இருக்குது. அந்த காம ஆசையை தூண்டி விடுறது யாரு? கூட இருக்க குடும்ப உறுப்பினர்கள். அப்ப தூண்டி விடுறதுனால அவன் என்ன பண்றான்? இங்க வந்து அவன் அந்த சீதா மாதாவை கடத்திட்டு போறான். ஓகே, சீதா மாதா அர்ஜுனை சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நீங்க சாஸ்திரம் படிக்கும்போது நமக்கு உள்ள அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரிய வரும். அதாவது இப்போ இது நமக்கு இது வீட்டுல சொல்றவங்க வார்த்தையை நம்பணும், அதை மீறி போகக்கூடாதுங்கிறது இது ஒரு நமக்கு விழிப்புணர்வு. ஏன்னா வீட்டுல சொல்றவங்க சொல்லக்கூடிய செய்தியை நம்ம மாறாம அதை மீறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்ப சீதா மாதா என்ன பண்ணாங்க? அந்த லைன் கிழிச்சிட்டு போயிருக்க, இந்த கோட்டை தாண்டி வராதிங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த கோட்டை இவன் தாண்ட போறான் ராவணன், அது எரியுது, கோடு வந்து தீப்புலம்பா எரியுது. இல்ல இது தாண்டி என்னால வர முடியாது, இந்த கோட்டுக்கு வெளியே வந்து நீங்க எனக்கு இதுக்கு தானம் பண்ணுன்னு கேட்கிறான். நம்ம படங்கள்ல பார்த்துருப்போம், இல்ல ராமாயண புஸ்தகங்களை வாசிச்சிருப்போம். இப்ப அந்த கோட்டை தாண்டி வரும்போது அப்படியே அவன் அந்த கீழே இருக்க பூமியோட சேர்த்து தூக்கிட்டு போயிடுறான். ஓகே, அப்ப நம்ம முன்னோர்கள் சொல்லக்கூடியது, இல்ல வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லக்கூடிய செயலை நம்ம மதிக்கணும், அதை மீறக்கூடாதுங்கிறது நம்ம ஒரு உதாரணம். 2வது, ராவணன் வந்து அவ்வளோ நல்ல உணர்வுல இருந்தும், அவ்வளோ தவங்கள் பெற்றும் அவனோட புத்திசாலித்தனத்தை தப்பான வகையில உபயோகப்படுத்தினான். ஓகே, அது தப்பான வகையில் உபயோகப்படுத்தணும். அவனுக்கு 2 விபீஷன் ஒரு தம்பி, அப்ப கும்பகரன் ஒரு தம்பி. ஓகே, அப்ப விபீஷன் என்ன பண்ணாரு? அவரு சாஸ்திரங்கள் கற்றுறவர், நல்ல புத்திமான். அவர் என்ன, நீ அடுத்தவனோட மனைவி அபகரிக்காத, ராமபுரான் வந்து தெய்வத்தோட அம்சம், நீ அவர் கூட போரிடாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு அறிவுரை பண்றான். அப்ப அந்த அறிவுரை அவர் கேட்டாரா? கேட்கல. இப்ப அறிவுரை கேட்கலங்கிறது யாரு? நம்ம மனசுக்குள்ளே ஒரு அசுரத்தனம் இருக்கு. நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு நம்ம பெரியவங்களை அலட்சியப்படுத்தணும். ஓகே, இது ஒரு அசுரத்தன்மை. அதை அலட்சியப்படுத்திட்டு அவர் என்ன சொல்றாரு? சரி, நீ என் பேச்சை கேட்கல, நான் உங்க கூட இருக்க விரும்பல. நீ என் பேச்சை கேட்கல, நான் உங்க கூட இருக்க விரும்பல. பீஷன் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து இவர்கிட்ட போய் சரணாகதி ஆறாரு. அப்ப சரணாகதி அடையும் போது அங்க இருக்க அனுமரை விட்டு என்ன சொல்ல வராங்க? இவன் எதிரி கூட்டத்தை சேர்ந்தவர், இவர் நம்மகிட்ட என்னென்ன படைகள் இருக்கு, எவ்வளவு வீரம் பெற்றோங்க அதை புரிஞ்சுக்கிறதுக்காண்டி இவர் நம்மளை சோதிக்கிறக்காண்டி வந்திருக்காரு. சோதிக்கணும்னா ஒரு பார்வை, கள்ள பார்த்துட்டு போயிடுவாரு, இவரை மீட்ட கொண்டுறணும் அப்படின்றாங்க. ராமர் என்ன சொல்றாரு? இல்ல, என்னை நம்பி வந்தவருக்கு நான் அடைக்கலம் கொடுப்பேன், அவர் நல்லவரே கெட்டவரை நான் புரிஞ்சுக்க முடியும் என்னால அப்படிங்கிற எண்ணத்துல அவரு விபீஷனை அடைக்கலம் கொடுத்து எடுத்துக்கிறாரு. ஓகே, இதுக்கடுத்து 3வது உறக்கத்துக்கு அடிமையான கும்பகரன். 6 மாசம் தங்குவார், 6 மாசம் சாப்பிடுவாரு. ஓகே, அப்ப அந்த குணமும் நம்மகிட்ட இருக்குது. ஓகே, நம்ம கண்டதெல்லாம் எது கண்ணில் கிடைக்குதோ எல்லாம் குறைச்சிக்கிட்டே இருப்போம். அப்ப அந்த குணம் நம்மத்துல இருக்கு. அந்த குணமும் ஒரு சில பேர்கிட்ட இருக்குதான் செய்யும். ஓகே, நம்மள நாமே இப்ப இதை பிரிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த குணங்கள் நமக்கு தெரிய வரும். ஓகே, அவர் என்ன பண்ணாரு? அவரும் சொன்னாரு, அண்ணா வேண்டாம் அண்ணா, நீ ராமன் வந்து கடவுள், அவரோட மனைவி நீ எடுக்காத, நீ கொண்டு போய் கொடுத்துரு, உன்னை மன்னிச்சிருவாரு அப்படின்னாரு. இல்ல, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லி ராவணன் ஆணையிடும் போது அவர் போய் போரிடும் போது அவர் வீழ்ச்சி அடைஞ்சாரு, இறந்து போயிட்டாரு. கடைசியா ராவணன் வந்து அவன் மகன் எல்லாரையும் இழந்தான். கடைசியா 10 தலை, 10 தலை இருக்கு, ஒரு தலை போனா இன்னொரு தடவை உயிர் வாழலாம். கடைசியா 9 தலையும் போய் அவனும் கடைசியா உயிரிழந்துட்டான். ஓகே, இது வந்து வெறும் ராமாயணமா கதையா பார்க்காம ஒரு நமக்கு சொல்லக்கூடிய புத்திமதியா அறிவுரையா பார்த்தோம்னா அதுல நிறைய அறிவுரைகள் இருக்கு. அந்த அறிவுரை நம்ம எடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இதுல இன்னும் ரெண்டே பாயிண்ட். இல்ல, அணில்ங்கிற ஒரு சின்ன உயிரினம், அது பிளஸ் இது அனுமான் வந்து பெரிய பெரிய கல்களை தூக்கி அந்த பாதையை சரி கிரியேட் பண்றதுக்காண்டி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதால முடிஞ்ச 2 மணல் துகள்கள் இல்ல குட்டி கல்ல வாயில கழுவிட்டு போய் போடுது. அப்ப அணிலும் சேவை செய்யுது, ஹனுமானும் சேவை செய்யறாரு. ஆனா கடவுளுக்கு பெருசு சிறுசுதுன்னு கிடையாது, சேவை தான் மனப்பான்மை. நம்ம என்ன சேவை பண்றோம், சேவையோட மனப்பான்மையோடு நம்ம இது போய் செஞ்சோம்னா அந்த சேவை வந்து சிறியதோ பெரியதோ கடவுள் அதை பார்க்க மாட்டாரு. சேவை மனப்பான்மை தான் கடவுள் பார்ப்பாரு. அப்ப ராமர் என்ன சொன்னாரு? அணிலும் சேவை செஞ்சிச்சு, நீ வந்து உன்னோட கெப்பாசிட்டிக்கு சேவை செஞ்ச, அணில் வந்து அதோட கெப்பாசிட்டிக்கு அது சேவை செஞ்சிச்சு. அதனால 2மே நல்ல உன்னதமான சேவைன்னு அவரை எடுத்துக்கிட்டாரு. ஓகே, இது ஒரு சின்ன உதாரணத்துக்காண்டி இந்த கதை சொன்னேன். இப்ப நம்ம புத்திசாலித்தனத்தை, கடவுளை மறுப்பது மிகப்பெரிய அறியாமை. கிறிஸ்தரை சரணடைந்த பெர்சன்டேஜ் இருக்கு. 10% இருந்தா 10% பெனிஃபிட் கிடைக்கும், 100% சரணா 100% பெனிஃபிட் கிடைக்கும், 50% சரணா 50% பெனிஃபிட் கிடைக்கும். ஓகே, அந்த சுலகம் உள்ள இருக்கு. ஒருவன்
எந்த விகிதாச்சாரத்தில் என்னை நம்புகிறானோ அந்த விகிதாச்சாரத்தில் அவருக்கு நான் என்னுடைய அருளை வழங்குகிறேன்னு சொல்லி அந்த ஸ்லோகமும் உள்ள இருக்குது. நம்ம இப்போ இது ஃபர்தரா படிக்கும்போது அதை நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்லோகம் இன்னும் விரிவா சொல்லும். ஓகே, நம்மளோட நம்பிக்கை எந்த அளவு ஆழமா இருக்குங்கிறத அதை கிருத்து சொல்லும். கிருஷ்ணரை சரணடைவது உண்மையான அறிவு. கீதையை முறையாக கற்று வாழ்க்கையை மாற்றுங்கள். ஹரே கிருஷ்ணா. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. யாருக்காவது டவுட் இருந்தால் கேளுங்க. அதுக்கு முன்னே நம்ம இதை முடிச்சிடலாம். இந்த வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து ये बच्चे पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंदिर की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवत की देव भागवतम ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय. हरि हरि गौर பிரமனந்த ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடை நான் மூடிடுறேன். இப்போ கொஸ்டின் யாராருக்கு விளக்கம் தேவை, இல்லை கொஸ்டின் இருக்கு மனசுல ஏதாவது கிளாரிஃபை பண்ண தயவுசெய்து கேட்கலாம் பக்தர்கள். நான் படிச்சதை இந்த புஸ்தகத்தில் படிச்சதை ப்ளஸ் ஆச்சாரியர்கள் சொன்னது தான் சொல்லியிருக்கேன். ஏதாவது சொல்லும்போது ஏதாவது தவறுகள் இருந்தால் என்னை மன்னிக்கணும். ஓகே, தயவுசெய்து இதான் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் நமக்கு டைம் இருக்கு. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதோ கேள்வி இல்லைன்னா முடிச்சுக்கலாம் மாதாஜி. முடிச்சுக்கலாம் பிரபு, முடிச்சுக்கலாம். கேள்விகள் எதுவும் இல்லைன்னா நம்ம இது வைண்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பக்தர்களே. நாளைக்கு பார்க்கலாம் காலையில. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.